இந்த சீசனில் காமனாக எல்லாத்தையும் அஃபெக்ட் பண்ணக்கூடிய அந்த ட்ரை காஃப் தான் வறட்டு இருமல். சில பேர் வந்துட்டு ஃபேன் கடியில் படுக்கும்போது அந்த காற்று ஓவராக எக்ஸ்போஷர் ஆகும்போதும் காஃப் வந்து எந்திரிக்கிற மாதிரி. குழந்தைங்களுக்கு இந்த வின்டர் சீசனில் என்ன ஆகும் அப்படின்னா இருமல் வந்து அப்படியே இருந்துட்டு ஒரு மாதிரி கர்ரு கர்ருன்னு இருமும் போது நெஞ்சுக்குள்ளேருந்து ஒரு சவுண்டு வர மாதிரி இருக்கும். இதுக்கான காரணங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன். அதாவது இப்போ காமனாக என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு காய்ச்சல் வந்தது, காய்ச்சலுக்கு போயிட்டு நான் டேப்லெட் இன்ஜெக்ஷன் போட்டு டேப்லெட் சாப்பிட்டேன், அதுக்கப்புறம் வந்து எல்லாமே சரியாயிடுச்சு, ஆனால் அந்த ட்ரை காஃப் மட்டும் கண்டினியூ ஆகிட்டே இருக்கு. துளசி இலைகளை வந்து அவங்கள சாப்பிட சொல்லலாம். சுடு தண்ணியில் நம்ம கல்லுப்பு போட்டு கொப்பளிக்க சொல்லணும். பாலில் வெதுன்னு சூடு பண்ணிட்டு கொஞ்சம் மிளகுத்தூளோ இல்லைன்னா மஞ்சத்தூளோ போட்டு நம்ம குடிக்க வைக்க